I'm just giving you a recap that ஒரு விஷயம் நம்ம வந்து மிகவும் மிகவும் கீனா நோட் பண்ண வேண்டியது என்னன்னா, கர்த்தருடைய பிரசனம் இல்லாமல் ஆவியானவருடைய அசைவு உங்களால உணர முடியாது. ஓகேவா? அதாவது ஆவியானவரும் கர்த்தருடைய பிரசனமும் ரெண்டும் ஒண்ணுதான் இல்லையா? பேர் தான் வேற. ஓகேவா? பிரசனம் அப்படின்னு சொன்னாலே ஆவியானவர் அங்க வந்துட்டார். ஐ மீன் ஹோலி ஸ்பிரிட். ஹோலி ஸ்பிரிட் இஸ் மூவிங் அமங் அஸ். சரியா? ஆவியானவர் ஒரு இடத்துல செயல்படுகிறார் என்றால் முதலாவது காரியம் என்ன நம்ம பார்த்தோம், அவருடைய பிரசன்னம், அவருடைய ராஜ்யம் ஒரு இடத்துல ஸ்தாபிக்கப்படுகிறது. ஒரு கிங்டமை எஸ்டாப்ளிஷ் பண்றோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிங்டம், ஃபார் எக்ஸாம்பிள் ஏடிஎம்கேல இருந்து டிஎம்கே பதவி பிரமாணத்தை எடுத்தாங்க இல்லையா? எடுத்து என்ன பண்ணாங்க, அந்த பதவி பிரமாணத்தை வாசிப்பாங்க. வாசிச்சுட்டு அவர்களுடைய ராஜ்யத்தை கொண்டு வருவாங்க. அதற்கு ஏற்ற மினிஸ்டர்ஸ், அதற்கு ஏற்ற அத்தாரிட்டி பீப்புள் எல்லாருமே வந்து அவர்களுடைய கட்சியில் இருக்கிற மினிஸ்டர். இப்போ ஒரு பகுதியில ஒரு ஒரு ஏடிஎம்கே மினிஸ்டர் ஆட்சியில இருந்திருப்பாரு. இப்போ ராஜ்யம் மாறின பிறகு டிஎம்கேல இருக்கிற ஒரு மினிஸ்டர் அந்த பர்டிகுலர் தொகுதியில ஆட்சியை எடுப்பார். ஓகேவா? இதே மாதிரிதான் பரலோக ராஜ்யமும் செயல்படுகிறது. எப்படின்னா ஒரு பர்டிகுலர் ஸ்பிரிச்சுவல் ரேம்ல நான் சொல்றேன், ஒரு பர்டிகுலர் பிளேஸ்ல, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஆக்ஸ் எல்லாம் போய் பாத்தீங்கன்னா, ஆக்ஸ் எல்லாம் படிச்சு பாத்தீங்கன்னா, எபேசு சபை, கொரிந்திய சபை, மெக்கதோனியா அப்படின்னு ஒவ்வொரு இடத்துக்கும் போறாங்க. அங்கெல்லாம் பார்த்தா பிசாசின் அடிமைத்தனத்துல பீப்புள் ஆர் தேர் இல்லையா? அவர்கள் யாருடைய அதிகாரத்துல இருக்கிறாங்க? பிசாசினுடைய இருளின் அதிகாரத்துல இருக்காங்க. அந்த இருளின் அதிகாரத்தை துரத்தி விட்டு ஒளியின் ராஜ்யத்திற்குள் அந்த இடத்தை ஆக்கிரமிக்கல, அந்த ஜனங்களை ஒளியின் ராஜ்யத்துக்கு கொண்டு வரும். ஓகே, அது டிஃபரன்ஸ் இஸ், உலகபூர்வமான ராஜ்யம் என்ன பண்ணோம்னா ஒரு பர்டிகுலர் இடத்தை சுதந்திரிக்கும். புரியுதா? ஆனா ஆவிக்குரிய பிரகாரமான ராஜ்யம் மக்களை ஒளியின் ராஜ்யத்திற்குள் மக்களை, ஓகே, ஸ்பிரிச்சுவல் பாண்டேஜ் இருக்கும். ஒவ்வொரு மக்களுடைய மனதிலும் சிந்தனைகளிலும் ஸ்பிரிச்சுவல் பாண்டேஜ் இருக்கும். அந்த ஸ்பிரிச்சுவல் பாண்டேஜ்ல இருக்கிற அவர்களை விடுதலை பண்ணி அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்குள் கொண்டு வரும். சோ ஒரு ராஜ்யத்தை நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னா இங்க வந்து மினிஸ்டரை ஒரு பர்டிகுலர் தொகுதியில அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. ஆனா ஒளியின் ராஜ்யத்துல ஸ்பிரிச்சுவல் ரேம்ல என்ன பண்ணுவாங்க? காஸ்பிள் ஷேர் பண்ணுவாங்க. ஹல்லேலூயா. என்ன ஷேர் பண்ணுவாங்க? காஸ்பிள் ஷேர் பண்ணுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் கம்பேர் பண்ணி சொல்றேன். இப்போ வந்து நியூஸ்ல என்ன நியூஸ் சொல்றாங்க? இப்போ வந்து ஏடிஎம்கே வந்து தோத்து போயிட்டாங்க, டிஎம்கே வந்து வந்துட்டாங்க. ஓகேவா? டிஎம்கேல சோ அண்ட் சோ சிஎம், சரியா? அப்படின்ற ஒரு நியூஸ் அறிக்கையை ஒவ்வொரு இடத்திலும் வாசிக்கிறார்கள். புரியுதா? உடனே ஜனங்க, அத்தாரிட்டி, கவர்மெண்ட், இது எல்லாமே ஓகே எல்லாருமே ராஜ்யத்தையே மாத்துறாங்க. புரியுதா? அப்போ யூ நீட் a நியூஸ் டு சேஞ்ச் a kingdom. Hallelujah. You need a news to change a kingdom. அதே மாதிரிதான் ஆவிக்குரிய பிரகாரம் you need a good news which is gospel. Hallelujah. You need a good news to change the kingdom. Amen. Hallelujah. புரியுது? எத்தனை பேருக்கு புரியுது? நியூஸ் ரீட் பண்ணோம்னா நம்ம மைண்ட் செட்லாம் சிஎம் அவரா இருந்தாரு, இப்ப இவரா மாறிட்டாரு, நம்ம அவரு சொல்றதுதான் இப்போ கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மென்டாலிட்டி வந்துருது, நம்ம மாறிடும் இல்லையா? ஆக்சுவலா பார்த்தா உள்ளான மாற்றம் நமக்குள்ள உண்டாகுது. என்ன மாற்றம்? இனிமேல் அவர் சொன்னா எடுபடாது, பழைய ஆளு சொன்னா எடுபடாது. இப்போ புது ராஜ்யம் வந்திருக்கு, புது ஆளு சொன்னாதான் எடுபடும். புது ஆளு சொன்ன உடனே போய் செய்வோம். மாஸ்க் போடுனா போடுவோம், இது பண்ணுனா பண்ணுவோம். சில பேர் பண்ண மாட்டாங்க, அவங்கள பத்தி நான் பேசுறேன். The problem here is, நம்ம பழைய ராஜ்யத்திலிருந்து புது ராஜ்யத்துக்கு வந்துட்டோம். ஓகேவா? நீங்கெல்லாம் மனம் திரும்பி மறுபடியும் வரணும் புது ராஜ்யத்துக்குள்ள அப்படின்னு சொல்லுகிறது தான் காஸ்பிள். அல்லேலூயா. நீ இருளின் ராஜ்யத்தில் இருந்து ஒளியின் ராஜ்யத்திற்குள் வந்து விட்டாய் என்று சொல்லுகிறது தான் காஸ்பிள். அல்லேலூயா. ஆர் குட் நியூஸ் அப்படி சொல்லுவாங்க. புரியுதா? ஒரு பர்டிகுலர் காரியங்களை இந்த காஸ்பிள் எங்கெங்கெல்லாம் பிரீச் ஆகுது அப்படின்னு நீங்க பார்க்கும்போது நல்லா கவனிங்க. பவுல் வந்து எல்லா இடத்துலயும் அவரால் முடிந்த அந்த ஏசியா மைனர்னு சொல்லுவாங்க, ஆசியா தேசம்னு
ஆக்ட்ஸ்ல இருக்கும் இல்லையா? இந்த ஏசியா மைனர்ல இருக்கிற ஒவ்வொரு இடத்திலையும் போய் சத்தியத்தை சொல்லுகிறதை நாம் பாருங்க. இந்த இடத்துல ஆக்ட்ஸ் சாப்டர் 19 ஆக்ட்ஸ் சாப்டர் 19 verse 10 வாசிப்பா. அப்போஸ்தல நடபடிகள் 19வது அதிகாரம் 10வது வசனம் வாசிப்பா. 2 வருஷ காலம் இப்படி நடந்ததினாலே ஆசியாவில் குடியிருந்த யூதரும் கிரேக்கரும் ஆகிய எல்லாரும் கர்த்தராகிய இயேசுவின் வசனத்தை கேட்டார்கள். பாருங்க, ஆசியாவில் குடியிருந்த யூதரும் கிரேக்கரும் ஆகிய எல்லாரும் கர்த்தராகிய இயேசுவின் வசனத்தை கேட்டார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அங்க இல்லவே இல்லை, பவுல் தான் இருக்கிறாருங்க இல்லையா? ஆக்ட்ஸ் சாப்டர் 19ல இயேசு பிசிக்கலா அங்க இல்ல இல்லையா? பால் தானே இருக்காரு. ஆனா யாருடைய வசனத்தை இவர்கள் கேட்கிறாங்க? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வசனத்தை கேட்கிறாங்க. எத்தனை பேருக்கு புரியுது? சோ இந்த ஆசியா கண்டம் மைனர் செப்பட்டாக்கி இருக்கிற இடம் இல்லையா? அந்த இடத்துல இருக்கிற எல்லாருமே என்ன கேக்குறாங்க? காஸ்பெல்ல கேக்குறாங்க. அல்லேலூயா. சோ ஒரு பர்டிகுலர் இடத்துல பால் போய் ஒரு ஊழியம் செய்யறாரு. சோ அந்த இடத்துல ஆவியானவருடைய வல்லமை எவ்வளவு வல்லமையா செயல்படுது. ஓகே, அவர் ஒரு 2 வருஷம் இருக்கிறார். அந்த 2 வருஷத்துல என்ன மாதிரி ரிவைவல் நடந்திருக்கும்? எல்லா விஷயத்தையும் 2 வருஷத்துல நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியாது. பட் பர்டிகுலர் ரொம்ப முக்கியமான சில இன்சிடென்ட்ஸ எபேசு சர்ச்ல லூக்கா வந்து குறிப்பிடுகிறார். ஓகே, அதுல ஒரு விஷயம் என்னன்னா 1வது வசனம் வாசிப்பா. 19:1. அப்பல்லோ என்பவன் கொரிந்து பட்டணத்திலே இருக்கையில் பவுல் மேடான தேசங்கள் வழியாய் போய் எபேசுவுக்கு வந்தான். அங்கே சில சீஷரை கண்டு, நீங்கள் அங்கே சில சீஷர்களை அப்போ ஃபர்ஸ்ட் பால் பண்ற ஒரு காரியம் என்னவென்றால், எபேசு சர்ச்சுக்கு வந்துட்டு இங்க டிசைபிள்ஸ் ஆஃப் கிரைஸ்ட் இருக்காங்களான்னு செக் பண்றாங்க. புரியுதா? இங்க டிசைபிள்ஸ் ஆஃப் கிரைஸ்ட் சீஷர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு கேக்குறான். ஓகேவா? உடனே சில பேர் என்ன பண்றாங்க? இந்த 12 பேர் சீஷர்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போறாங்க. இந்த 12 பேரை போய், சரி இவர்களை நான் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? நான் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? இவர்கள் உண்மையான சீஷர்களா இல்லையா அப்படின்னு நான் எப்படி அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு he is asking one question. சரியா? இந்த கொஸ்டின் என்னது? நீங்கள் விசுவாசிகள் ஆன போது, when you believed in the gospel, when you believed in Lord Jesus Christ, when you believed, பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்கிறார். என்ன கேள்வி? இப்ப நம்ம கேள்வி கேட்டோம், இந்த கேள்வி கேட்டோம்னா எல்லாம் பூச்சிப்பாங்க இல்ல? சில சர்ச்சஸ்ல எல்லாம் நான் போய் கேட்டிருக்கேன். என்ன அது பற்றாதான் பரிசுத்தாவி பெற்றாதான் கிறிஸ்டியனா? எப்பா நான் கேட்கலப்பா. இங்க வேதத்துல பாலே அப்படிதான் கேக்குறாரு. அது கேக்குறதுனால நிறைய பேர் அஃபண்ட் ஆயிடுறாங்க. இன்னொரு என்ன விஷயம்னா, பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளுகிறதுல நிறைய கான்ட்ரவர்சிஸ் வந்துச்சு. ஓகேயா? பரிசுத்தாவி பெற்றுக்கொள்றதுன்னா என்ன அப்படின்றது நமக்கு தெரியாத ஒரு சூழ்நிலையில இதுதான் பரிசுத்த ஆவியானவர் நிறைய ஃபால்ஸ் டீச்சிங் வந்துச்சு. ஓகேவா? நீ நல்லா சிரிக்கணும், கக்கா புக்கான்னு சிரிக்கணும், அப்பதான் பரிசுத்த ஆவி உன்னை நிரப்பி இருக்கிறார். இந்த மாதிரி போதிக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்க சர்ச்சில் கக்கா புக்கான்னு சிரிப்பாங்க. பரிசுத்த ஆவி வந்துட்டாருன்னு எல்லாம் தப்பன்னு சிரிப்பாங்க. சரியா? பரிசுத்த ஆவி வந்துட்டாரு, இப்படிதான் நடக்கும், நல்லா டான்ஸ் ஆடுங்க, எல்லாம் போட்டு ட்ரெஸ் ஆகுந்தா கூட பிரச்சனை இல்லை, ஆவி இதை போல் ஆடுவேன்னு சொல்லிட்டு ஆடுவாங்க பாரு டான்ஸ். அங்க பரிசுத்தாவி இருக்கிறாரான்றதே நமக்கே டவுட் வந்துடும். ஐயோ இப்படி இல்லாம இருக்கும், இவ்வளவு பப்புல கூட தான் டான்ஸ் ஆடுறான், அப்படி இருப்பானா அப்படின்ற மாதிரி ஆயிடும். நிறைய நல்ல கவனிங்க பிரியமானே, தேவனை மகிமைப்படுத்துகிறதா இருக்க வேண்டும் நம்முடைய ஆராதனை. அதுல ஆவியானவர் கிரியேஷன் இல்லையா? இப்ப நல்லா கவனிங்க, நம்முடைய வாழ்க்கையில காஸ்புல ஷேர் பண்ணுகிறதுக்கு நாம் போகும்போது நமக்கு தேவையான ஒருவர் யார் தெரியுமா? பரிசுத்த ஆவியானவர் நம்ம கூடவே டிராவல் ஆகும். அல்லேலூயா. முதல்ல மத்த சர்ச்சை விட எபேசு சர்ச்ல ஃபர்ஸ்ட் பால் வந்து பவுலின் மூலமா தேவன் பண்ணுகிற ஒரு கிரியை என்னதுன்னா, தொடர்ந்து வாசிச்சீங்கன்னா 5வது வசனம் வாசி. இதை கேட்டபோது அவர்கள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றார்கள். ஞானஸ்தானம் பெறுகிறார் யாரு? இந்த 12 சீஷர்கள். இவர்கள் இயேசுவினுடைய சீஷர்கள் அல்ல, இவர்கள் யோவானினுடைய சீஷர்கள். ஓகேவா? யோவான் ஸ்தானகனுடைய சீஷர்கள். ஓகேவா? இவர்கள் என்ன பண்றாங்க? பவுலனுடைய பிரீச்சிங்க கேக்குறாங்க. ஓகே, டிட் பால் டூ எனி மிராக்கிள் ஹியர்?
10 வசனம் வரைக்கும் நீங்க வாசிச்சீங்கன்னா ஒரு மிராக்கிள் கூட பவுல் அவர்களுக்கு செய்து காண்பித்ததாக இல்லை. ஒரு மிராக்கிள் கூட இல்லை. ஆனா பால் ஒரே ஒரு விஷயம் பண்ணாரு. அது என்ன விஷயம்? பிரீச்சிங். அல்லேலூயா. பிரீச்சிங் தி காஸ்பல். அல்லேலூயா. பால் ஒரு இடத்துல சொல்றாரு, இந்த இடத்துல ஓகே 4வது வசனம் வாசிப்பா. அப்பொழுது பவுல், யோவான் தனக்கு பின் வருகிறவராகிய கிறிஸ்து இயேசுவில் விசுவாசிகளாய் இருக்க வேண்டும் என்று ஜனங்களுக்கு சொல்லி மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்தானத்தை கொடுத்தானே என்றான். ஞானஸ்தானம் கொடுத்தானே, அதனால கொடுத்தானே என்றார். இதை கேட்ட ஓகே சொன்னானே அப்படின்னு ரீசன் பண்றாரு. சொன்ன அடுத்த செகண்ட் அவர்கள் இதை கேட்ட பொழுது உடனே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அவர்கள் ஞானஸ்தானம் எடுத்துக் கொள்கிறார்கள். சரியா? இது நடந்துச்சு. சரி, இது எப்படி நடக்குது அப்படின்னு நீங்க பாருங்க. 2வது அதிகாரம் 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 1வது வசனம். 2 to 7 பேஜ். சகோதரரே, நான் உங்களிடத்தில் வந்தபோது தேவனை பற்றிய சாட்சியை சிறந்த வசனிப்போடாவது ஞானத்தோடாவது அறிவிக்கிறவராக வரவில்லை. இப்போ என்ன பிரச்சனைனா, நம்ம காஸ்பல் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நம்ம எல்லார்கிட்டயும் சொல்லும் போது மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் பயப்படுவாங்க. மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் பயப்படுவாங்க. ஏன் பயப்படுறாங்க? ஏன்னா அவன் சுயமா அவனுடைய டேலண்ட்ல பேசணும்னு நினைக்கிறான். டு யூ அண்டர்ஸ்டாண்ட்? பாலுடைய பிரீச்சிங் அப்படி இல்ல. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, பால் வந்து கிட்டத்தட்ட 21 டாக்டரேட் அளவு படிச்சிருக்காரு, அதனால ஈஸியா எல்லா இடத்துலயும் போய் ஈஸியா பீப்புளை கன்வெர்ட் பண்ணிட்டாரு. பால் 1 கொரிந்தியன்ஸ் 2:1 சொல்றாரு, என்னுடைய சாட்சியை வந்து நான் சிறந்த வசனிப்போடாவது ஞானத்தோடாவது அறிவிக்க வரவில்லை. ஏன் ஞானம்? என்னுடைய சுய ஞானம் இருக்கும் தெரியுமா? உலகத்தின் ஞானம். என்னுடைய சிறந்த எதுகு முனையோடு பேசுவாங்க தெரியுமா? சில பாஸ்டர் பேசக்கூடாது, தப்புன்னு நான் சொல்லல. பட் என்ன சொல்ல வருகிறேன்னா, இதனால ரட்சிக்கப்பட்டாங்க, இதனால ரட்சிக்கப்படுவாங்க அப்படின்றத நீங்க நினைத்து கொண்டிருந்தீங்கன்னா யூ ஆர் டோட்டலி ராங். யூ ஆர் டோட்டலி ராங். என்னுடைய அனுபவம் சொல்றேன். இப்ப எனக்கு வந்து எவ்வளவு வயசு அப்படின்னு உங்ககிட்ட சும்மா கெஸ் பண்ணுங்க, என் வயசு உங்களுக்கு தெரியாது அப்படின்ற பட்சத்துல சும்மா கெஸ் பண்ணுங்க என் வயசு என்ன அப்படின்னு எல்லாருமே வந்து கம்மியான வயசு சொல்லுவீங்க. ஆனா எனக்கு கம்மியான வயசு கிடையாது. ஓகேவா? நான் பார்க்கிறதுக்கு எளிமையான்னு சொல்ல முடியாது. லீனா இருப்பேன், ஒல்லியா இருப்பேன், சின்ன பையன் மாதிரி இருப்பேன். சரியா? இப்பதான் காலேஜ் முடிச்சிருக்கீங்களா அப்படி கேட்பான். சரியா? ஒரு இடத்துல பிளஸ் பாயிண்ட், ஒரு இடத்துல மைனஸ் பாயிண்ட். இப்போ ஒரு சர்ச்சுக்கு போறேன். சரியா? அங்க போய் ஆல்டர்ல யாரா அவன் சின்ன பையன் அங்க ஆல்டர்ல நின்னு ஜெபம் பண்ணிட்டு இருக்கான், எல்லாம் ஏஞ்சி நில்லுன்னு சொல்றான் அப்படின்னு they will not respect me. நிறைய நேரத்துல இது நடந்திருக்கு. சரியா? சர்ச்ல கர்த்தர் வந்து வாய்ப்புகளை கொடுத்திருக்காரு. போய் நின்னா எல்லாம் ஒரு மாதிரி எங்கேயும் பார்ப்பான். என்ன இந்த பையன் பாதி தான் வந்திருக்கான், மீதி பாதியை காணோம் அப்படி யோசிப்பாங்க. என்ன பிரச்சனைனா, நான் அந்த பயத்துடன் போனேன் என்றால் அங்க நின்னு ஒரு 5 நிமிஷம் கூட என்னால பேச முடியாது. நான் என் சுய பலத்தோடும் சுய டேலண்டோடும் போய் உங்ககிட்ட எல்லாம் காஸ்பிள் ஷேர் பண்ணா ஒருத்தர் கூட ஜூம் மீட்டிங் ஜாயின் பண்ண மாட்டீங்க. புரியுதா? எனக்கு இருக்கிற ஞானத்தை யூஸ் பண்ணி நான் காஸ்பிளை ஷேர் பண்ணுவேன் என்றால் இட் வில் நாட் பி யூஸ்ஃபுல் ஃபார் யூ. இட் வில் நாட் ரீச் யூ. சரியா? கேக்குற மாதிரி கேட்டு போயிடுவீங்க. உள்ளான மாற்றங்கள் உண்டாகாது. இப்போ பால் வந்து இன்னும் கேட்டா குள்ளமானவரா இருப்பார். ஓகேவா? அவர் போய் காஸ்பிள் சொன்ன உடனே இந்த எபேசு சர்ச்ல இருக்கிற இந்த 12 சீஷர்கள் ரட்சிக்கப்படுறாங்க. எப்படி இது நடக்குது? Exact word what Holy Spirit says was uttered by Paul. Hallelujah. அந்த பால் பிரீச்சிங் உடைய சீக்ரெட்டை நீங்க நான் சொல்லி தரப்போறேன். சரியா? பால் உடைய இப்ப நல்லா கவனிங்க. ஆனா நான்லாம் பிரீச் பண்ண மாட்டேன், தயவு செய்து அப்படி சொல்லாதீங்க. நீங்கள் எல்லாரும் கர்த்தருடைய சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டீர்கள், அழைக்கப்பட்டிருக்கு. சரியா? ஒரு வசனம் நான் சொல்றேன். கிரேட் கமிஷன் ஜீசஸ் சொல்றாரு, சீஷர்களே
நீங்கள் போய் சீஷர் ஆக்குங்கள் என்று சொல்ல. நீங்க எல்லாம் சீஷர்களா? Are you the disciple of Christ? Yes, everybody is the disciple of Christ. If you are a disciple of Christ, you must go to the ends of this world and make disciples. Hallelujah. நீ சீஷனா இருந்தா சீஷன் ஆக்கணும். அதான் உன் ஜாப். அதுதான் நீ கிறிஸ்துவினுடைய ராஜ்யத்தை எஸ்டாப்ளிஷ் பண்றது. நான் கிறிஸ்துவினுடைய கிங்டம்ல இருப்பேன். இப்போ நான் டிஎம்கே ஆட்சியில இருப்பேன். டிஎம்கே ஆட்சியில மாஸ்க் போடணும்னு சொல்றாரு. நான் போட மாட்டேன்னு எப்படி சொல்லுவ? அப்போ நீ தண்டிக்கப்படுவாய். இந்த உலகபூர்வமான ராஜ்யத்திலேயே ஒரு கோட்பாடுகளையும் கட்டளைகளையும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், சிக்னலுக்கு ரெட் போட்டா நிக்கணும். புரியுதா? நான் நிக்க மாட்டேன், நான் போவேன். அந்த பழைய ராஜ்யத்துல ரெட் போட்டா போனோம் அப்படின்னு எழுதியிருந்தாங்க, அதனால நான் அப்படி போவேன்னு சொல்ல முடியுமா? இந்த ராஜ்யத்துக்கு ஏத்த மாதிரி யூ ஹாவ் டு சேஞ்ச் த ரூல்ஸ். அல்லேலூயா. பழைய பாவ ராஜ்யத்துல, பாவ கிங்டம்ல நீங்க அப்படி இருந்த மாதிரி புதிய ராஜ்யத்துல நீங்க அப்படி இருக்க முடியாது. ஓகேவா? ஆனா என்னால அப்படி இருக்க முடியலையா, அதுல பழகிட்டேனே அப்படின்னு சொன்னா நல்லா கவனிங்க. இது ஆவிக்குரிய ராஜ்யம் எப்படின்னா, உங்களை மறுபடியும் பிறக்க வைத்து கொண்டு வந்திருக்கு. உங்களுடைய இன்பார்ன் நேச்சர்ஸ் எல்லாமே உடைஞ்சு வெளியே வந்துடும். சரியா? இப்ப இந்த ஷைனஸ், இந்த பயம், ஓகேவா, இந்த படபடப்பு இருக்கும் தெரியுமா? எதுவுமே உங்களுக்குள்ள ஐ எம் அன் இன்ட்ரோவர்ட்னு சொல்லுவாங்க தெரியுமா சில பேர். எதுவுமே உங்களுக்குள்ள அப்படின்னா நீங்க இன்னும் பார்ன் அகைன் ஆகல. பழைய இன்பார்ன் நேச்சர்ஸ் உங்களுக்குள்ள இருக்கு, செயல்படுது. அந்த இன்பார்ன் நேச்சர்ஸ் மறுபடியும் ஆளுகை செய்கிறதுக்கு நீங்க ஒப்பு கொடுக்குறீங்க. இஸ்ரவேல் ஜனங்க எகிப்துல இருந்து வெளியே வரும்போது செங்கடல்லையே எகிப்துல இருக்கிற எல்லாரையும் பார்வோன் முன்னிட்டு சாகடிச்சிட்டாரு. எல்லாரையும் சாகடிச்சிட்டாரு. எல்லா அத்தாரிட்டிஸ் வேர் டெட் இன் ரெட் சி. திருப்பியும் ரெட் சியை தாண்டி உன்னுடைய சிந்தனைகளும் உன்னுடைய அடிமைத்தனத்தின் எண்ணங்களும் வரக்கூடாது. புரியுதா? உன்னுடைய இன்பார்ன் நேச்சர் வெளியே வரக்கூடாது. ஓகேயா? பால், ஓகேயா, எக்ஸாம்பிள் பீட்டர், பேதுரு எடுத்துக்கோங்க. பயந்தாங்க வெளியவன். சீஷர்கள் 19 சீஷர்களுமே, சரி 11 சீஷர்களுமே பயந்தாங்குழியா இருந்தாங்க. இயேசு கிறிஸ்து செத்து போயிட்டார். ஒருத்தன் என்னன்னா, மெய்ப்பனை அடித்தேன், தீர்க்க தரிசனம் வர, மெய்ப்பனை அடித்தேன் ஆடுகள் சிதறடிக்கப்படும். அந்த மாதிரி மெய்ப்பன் அடிச்ச அடுத்த நிமிஷம் எல்லாம் ஒட்டான். ஒரே ஒருத்தன் மட்டும் தான் கல்வாரி சிலுவை வரைக்கும் வந்தான். யார் அது? யோவான் இல்லையா? அன்பின் சீஷன் இல்லையா? அப்ப கூட இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தாருன்னு ஸ்திரீகள் வந்து சொல்றாங்க, எவனும் நம்பல. பூட்டின அறைக்குள் 8 நாட்கள் இருக்கிறார்கள். ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி வராரு, அப்ப தோமா இல்ல. அப்போ ஒரு வாட்டி இயேசு வராரு, வந்து பூட்டின அறைக்குள்ள வராராம். ஏன்னா பயந்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கு. ஓகேயா? பூட்டின அறைக்குள்ள வருகிறாரு. வந்து பார்த்தா எல்லாம் பயம். அல்லேலூயா. அப்ப தொடுறான், என் கையை தொடுறான், பாடுறா நான் உயிரோட இருந்துட்டேன்டா அப்படின்னு சொல்றாரு. சரி இயேசுவே சூப்பர் சூப்பர் சூப்பர்ன்றாங்க. ஆனா விசுவாசிக்க பண்றாங்க. திரும்பியும் 8 நாள் கழிச்சு மறுபடியும் வந்தா அதே பூட்டின அறையில தான் இருக்கான் அவன். I see closed doors, closed minds. I see closed minds. உங்க மைண்ட் எல்லாம் பூட்டப்பட்டு இருக்கிறது, பூட்டப்பட்டு இருக்கிறது, ஓப்பனே ஆகல. மைண்ட்லாம் இன்னும் பயத்துல பூட்டப்பட்டு இருக்கு. God is opening. God is giving you the keys. That key is called as gospel. Hallelujah. Gospel. எப்ப தெரியுமா வாசல்கள் திறக்கப்படும்? வசனம் கர்த்தர் காமிக்கிறாரு. Revelation chapter 3 verse number 8 வாசிப்பா. வெளிப்படுத்தின விசேஷம் 3:8. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஸ்தோத்திரம். உனக்கு கொஞ்சம், எல்லாம் அண்டர்லைன் பண்றீங்களா அந்த verse? உங்களுக்கு கொஞ்சம் பலன் இருக்கும்போது, அங்க தியத்திரா சாரி என்ன சபை அது? பிலதெல்பியா சபை. பிலதெல்பியா சபைக்கு கர்த்தர் நெகட்டிவ் கமெண்ட்ஸே கொடுக்கல, எல்லாம் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான். அல்லேலூயா. ஆமென். அந்த மாதிரி நம்ம ஐக்கியத்துல இருக்க எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். நடந்ததுன்னா நல்லா இருக்கும். சரி. உன் கிரியைகளை அறிந்திருக்க. மகனே மகளே, உன் பூட்டின அறைக்குள்ள இருந்து நீ வெளியே வா என்று கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். உன் பூட்டின அறையில இருந்து வெளியே வா, வெளியே வா அப்படின்னு சொல்றாரு. சீஷர்களை போல் இன்னும் 8 நாட்கள் நீ பூட்டின அறைக்குள்ளேயே இருக்கிறாய். வெளியே வா, கிறிஸ்துவின் சித்தத்தை செய்.
கிரியைகளை நடப்பி. கர்த்தர் சொல்லுகிறார், கிரியைகளை நடப்பி, மௌனமாயிராதே. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும். வாட் a statement. எவ்வளவு பலன் இருந்துச்சா? நல்ல பலன் இருந்தாதானே ஊழியம் செய்ய முடியும். ஆனா நான் இன்னும் வளரலனா, உனக்கு இருக்கிற கொஞ்ச பலத்தோட போ கிதியோனே, தேவன் காரியங்களை செய்வார். அல்லேலூயா. கிதியோனை பத்தி அதானே சொன்னாரு. ஒரே பயம் கிதியோனுக்கு. அல்லேலூயா. நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரத்துல இருக்கு இல்லையா? ஒரே பயம். உனக்கு இருக்கிற பலத்தோட போன்ற. அப்போ எப்படி பலம் விருத்தியாகும்? எப்படி உன்னோட அனாயிண்டிங் விருத்தியாகும்? எப்படி என்கிட்ட இருக்கிற பயம் எல்லாம் வெளியே போகும்? உனக்கு இருக்கிற கொஞ்ச பலனை நீ பயன்படுத்து. சரியா? 5 தாளந்து இருக்கிறவன் அத பிசினஸ்ல போட்டாதான் 10 தாளந்தா மாறும். நீ அந்த 5 தாளத்தை எடுத்துட்டு வந்து புதைச்சு வச்சினா அது எப்படி வளரும்? அத பேங்க்லயாவது போடணுமே. எத்தனை பேருக்கு புரியுது? உனக்கு இருக்கிற கொஞ்ச பலத்தோடே நீ கிரியைகளை நடப்பிக்கவில்லை என்றால், மகனே மகளே, நீங்க நான் சொல்லுகிறேன், உன் முன்னாடி திறப்பின் வாசல்கள் இருக்காது, பூட்டின அறைகள் தான் இருக்கும். பூட்டப்பட்டு. ஆனா எனக்கு காஸ்பல் சொல்றதுக்கு வழியே இல்ல அப்படின்னு நீங்க சொல்வீர்கள் என்றால், நான் சொல்லுவேன், யூ டோன்ட் யூஸ் யுவர் ஸ்ட்ரெங்த் தட் யூ ஹேவ் ஆர் யூ பொசஸ் நவ். உனக்கு இருக்கிற இந்த சின்ன பலன், கொஞ்சம் பலனை நீ பயன்படுத்த வேண்டும். அல்லேலூயா. நீ அதான் இன்னைக்கு கூட ஒரு ஆன்டி பேசிட்டு இருக்கோம். அப்ப சொன்னாங்க, ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது, ஆவியானவர் நம்ம கை பிடிச்சுவார், பலன் தருவார், செயல்படுவார். அல்லேலூயா. பேதுரு மாத்திரம் தான் கடல்ல நடந்தான். மத்த எல்லா சீசனும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தான், நடக்கல. சரி, பேதுரு பாதி ஸ்டெப் நடந்து ரொம்ப தூரம் போயிட்டான். மத்த சீசன் கேட்க வேண்டியதானே, இயேசுவை நானும் நடக்கணும், கேட்கலாம்ல. இன்னும் கப்பலில் உட்கார்ந்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய் மகனே மகனே, இன்னும் கப்பலில் உட்கார்ந்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய். ஐயோ புயல் அடிக்குது, ஐயோ இந்த பிரச்சனை, என் பிசினஸ் இந்த பிரச்சனை, என் வேலை இந்த பிரச்சனை, என் ஸ்கூலு, எனக்கு இந்த வேலை அந்த வேலை, நீ அலகழிக்கப்படுகிறாய். ஆனால் கர்த்தர் உனக்கு கிறிஸ்துவையே கொடுத்திருக்காரு. இந்த கிறிஸ்து யார் தெரியுமா? கடலின் மீது நடந்து வருகிறார். அவரை பார்த்த உடனே, கர்த்தாவே நீரே ஆனால் என்னை நடக்கும்படி நான் நடக்கும்படி உத்தரவு செய்யும், கடலின் மேல் நடக்க எனக்கு உத்தரவு கொடுங்க அப்படின்னு சொல்றாரு இல்லையா? கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய பூட்டின் அறையிலிருந்து நீ வெளியே வர வேண்டும். You have to tell the gospel. To tell the gospel. Hallelujah. You have to tell the gospel. கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய வாழ்க்கையின் பயங்களை நான் நிர்மூலம் பண்ண வேண்டும் என்றால், டேக் ஒன் ஸ்டெப் ஆஃப் ஃபெய்த். ஹல்லேலூயா. ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. ஃபெய்த்ல ஒரு ஸ்டெப் எடுத்து வை மகனே, ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. ஒன் ஸ்டெப். எஸ், ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுன்னா அதுக்கப்புறம் எப்படி நடக்கிறேன்னு உனக்கே தெரியாது. சி, லாக்டவுன் டைம்ல ஐ டோன்ட் நோ எப்படி பீப்புள் என் ஜூம் மீட்டிங்ல ஜாயின் பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. சும்மா ஒரு போஸ்டரை போட்டு மெசேஜ் போட்டு ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், பழைய, நான் அந்த சர்ச்சை கூட போல, இப்ப பிரின்ஸ் எல்லாம் இருக்கிறாருல, பிரின்ஸ், ஈவான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, ஜெசின்னு இருக்காங்களா, இவங்க எல்லாம் பழைய சர்ச் ஃப்ரெண்ட்ஸ். சரியா? இவர்களுக்கெல்லாம் நான் சும்மா ஒரு போஸ்டர் மாதிரி அனுப்பி நீங்க எல்லாம் ஜாயின் பண்ணி, எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள்ல ஐம் ஜஸ்ட் சர்க்குலேட்டிங். என் ஒய்ஃபுக்கு தெரிஞ்சவங்க, என் தம்பிக்கு தெரிஞ்சவங்க, என் தங்கச்சிக்கு தெரிஞ்ச எல்லாம் சர்க்குலேட் பண்ணி கசின்ஸ் இப்படிதான் ஜாயின் பண்றாங்க. சரியா? இப்போ பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 பேர் ஜாயின் பண்ணி இருக்க வேண்டியது. புரியுதா? இந்த 30 பேர் எப்படி வந்தாங்கன்னா கர்த்தர் கொண்டு வருவார் இல்லையா? இப்ப இந்த 30 பேரே எனக்கு தெரியுமானா தெரியாது. இப்ப இந்த மோனா, ஷெக்கினா, ஜோஸ்தினா எல்லாம் இருக்காங்கன்னா யாருன்னே தெரியாது. கர்த்தர் கொண்டு வருவார். நான் ஒரு ஸ்டெப் அன்னைக்கு எடுத்து வைக்கலன்னா, ஓகே, என்னால ஒரு வருஷம் ஜூம் மீட்டிங் நடத்திருக்க முடியுமான்றது கேள்விக்குறிதான். அல்லேலூயா. டேக் ஒன் ஸ்மால் ஸ்டெப். கர்த்தர்கிட்ட கைடன்ஸ் கேளுங்க. சரியா? பேதுரு கர்த்தரிடத்தில் கட்டளை பெற்றுக்கொண்டு இறங்கினான். அது முதல்ல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். கர்த்தர்கிட்ட கட்டளையை பெருகாம நம்ம என்ன பண்றது?
21ஆம் அதிகாரம் ஜான் 21ல என்ன பண்ணுவான் பேதுரு? நான் போய் மீன் பிடிக்க போறேன். டேய், உன்னை மனுஷர்களை பிடிக்கிறதற்காக தான் அழைத்தேன். உன் அழைப்பை இழந்து விட்டு நீ எங்கேயோ போய் மீன் பிடிச்சு வரக்கூடாது. சரியா? உன் அழைப்பை எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்பதை ஜாக்கிரதையோடு நீ பார்த்து அதை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். அல்லேலூயா. பூட்டின் அறையிலிருந்து வெளியே வா மகனே. உன் முன்னாடி திறப்பின் வாசல்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தா போதும்பா. கொஞ்சம் பலன். அல்லேலூயா. முடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். 10:30 வாசிங்க. கிதியோனை பார்த்தோம். எஸ்தர் அப்படின்ற ஒரு ராஜாத்தி இருக்காங்க. நம்ம ராஜாத்தின்னு உடனே பயங்கர பிரிவிலேஜ் இருக்கும், ராணி அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அந்த டைம்ல, எஸ்தர் இருந்த டைம்ல அந்த அளவுக்கு பிரிவிலேஜ் கிடையாது. ராஜாவை பிரியப்படுத்துவதற்காக மாத்திரமே ராணிகளை ராஜா தெரிந்து கொண்டார் அந்த டைம்ல. புரியுதா? அந்த பிளேஸ் ஆல்ரெடி வேற தவசி அப்படின்ற ஒரு ராஜாத்தி இருந்தா. அந்த ராஜாத்தி ராஜா கூப்பிட்ட போது வர முடியாதுன்னு சொன்னதுனால அவளை தூக்கிட்டாங்க. தூக்கி அந்த இடத்துல எஸ்தரை போட்டிருக்காங்க. புரியுதா? சினாரியோ பாருங்க. எஸ்தர் ஒரு விஷயத்தை கேள்விப்படுகிறார். என்ன விஷயம்? யூதர்கள், அவ யூத ஸ்திரீ அவ. சரியா? யூதர்களுடைய இனமே அழிக்கப்பட வேண்டும் என்று ராஜா ஒரு கட்டளையை விதிக்கிறார் இல்லையா? அப்போ எஸ்தர் எஸ்தர் 4:11 வாசிப்பா. 628 பேஜ் நம்பர். யாராவது அழைப்பிக்கப்படாமல் உள்முற்றத்தில் ராஜாவினிடத்தில் பிரவேசித்தால், புருஷனானாலும் ஸ்திரீயானாலும் சரி, அவர்கள் பிழைக்கும்படிக்கு அவர்களுக்கு ராஜா பொற்செங்கோலை நீட்டலால் ஒழிய மற்றபடி சாக வேண்டும் என்கிற ஒரு தவறாத சட்டம் உண்டு. இது ராஜாவின் சகல ஊழியக்காரருக்கும் ராஜாவினுடைய நாடுகளில் உள்ள சகல ஜனங்களுக்கும் தெரியும். நான் இந்த 30 நாள் அளவும் ராஜாவினிடத்தில் வரவழைக்கப்படவில்லை என்று சொன்னாள். பாருங்க, ஒரு கட்டளை இருக்குது. என்ன கட்டளைனா, ராஜாவினுடைய உள்முற்றம் அப்படின்னு இருக்கு. உள்முற்றத்தில் ராஜாவின் இடத்தில் பிரவேசித்தால், புருஷனானாலும் ஸ்திரீ யாரா இருந்தாலும், ராஜா தன் கையில் இருக்கிற பொற்செங்கோலை நீட்டினாதான் அவன் உள்ள என்டர் ஆக முடியும், ராஜா கிட்ட பேச முடியும். நீட்டல அப்படின்னா காலி, அவன் தலை வெட்டப்படும். ராஜாத்தியா இருந்தாலும் தலை வெட்டப்படும். இது எல்லாருக்குமே தெரியும். அங்க போட்டு எல்லா உலகத்துல இருக்கிற அன்னைக்கு உலகமே இந்த பெர்சியன் கிங் அண்டர்லதான் இருக்குது இல்லையா? கிறிஸ்திய சாம்ராஜ்யம். சோ அப்படி இந்தியாவே இவருடைய ராஜ்யத்துலதான் இருக்கு. இந்து தேசம் அப்படின்னு போட்டுக்கணும் எஸ்தர் 1ல. நல்ல கவனிங்க. இந்த ராஜாத்திக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச். இந்த ராணிக்கு ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச். என்ன சேலஞ்சு? பேருதான் ராணி, பேருதான் மினிஸ்டர் ஆஃப் காட், பேருதான் ப்ராஃபெட், பேருதான் பெரிய அழைப்பு இருக்குது. ஆனா இருக்கிறது என்ன? இவ்வளோண்டு பலன், கொஞ்சோண்டு பலன், கொஞ்சோண்டுதான், இவ்வளோண்டுதான் இருக்கு. எஸ்தருக்கு பிரிவிலேஜ் எவ்வளவு? இவ்வளோண்டுதான். போய் நுழையணும். அது கூட ரிஸ்க் எடுக்கணும். அல்லேலூயா. என்ன ரிஸ்க்? போய் நின்னா வாழ்வா சாவான்ற பிரச்சனை. புரியுதா? இப்ப கூட உங்களை கூப்பிட்டு, வாப்பா எனக்கு தெரிஞ்ச ஒரு இடம் இருக்கு, இந்த இடத்துக்கு நீங்க காஸ்பிள் சொல்லணும், ஸ்ட்ரீட்ல போயிட்டு அந்த நபர்கிட்ட போய் காஸ்பிள் சொல்லுன்னா நம்ம தாட் எப்படி போவோம் பாருங்க. நானும் என் ஒய்ஃபும் யோசிச்சுட்டு இருந்தோம். அங்க ரோட்ல ஒருத்தர் நின்றுட்டு இருந்தார். அவருக்கு ஆவியானவர் சொன்னாரு, போய் காஸ்பிள் சொல்லு, அவருக்கு ட்ராக்ஸ் எடு, போய் காஸ்பிள் சொல்லு. நான் ட்ராக்ஸ் எடுத்துட்டு யோசிக்கிறேன், போலாமா இல்ல விக்கி அனுப்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு, சரி என் ஒய்ஃப் கிட்ட கொடுத்து போய் சொல்லு, கர்த்தர் உங்ககிட்ட தானே பேசினாரு, நீ போ. சரி நான் போனா, இந்த கதை மட்டும் நல்லா கேட்பீங்களே, வாங்கல. அவர் பாட்டுக்கு ஓடி போயிட்டு பயந்து ஓடுறாரு. அப்ப எனக்கு தாட் எப்படி ஓடுதுன்னா, இப்போ நம்ம இந்த தெரியாத ஒரு ஏரியாவுக்கு வந்திருக்கோம்.
இங்க நம்மள கன்வெர்ட் பண்றான் அப்படின்னு சொல்லி நம்மள கையும் காலமா பிடிச்சிட்டாங்கன்னா நம்ம வாழ்க்கை என்ன ஆவறது? நம்ம ஜெயில போய் நிக்கணுமே, போலீஸ் கிட்ட பேசணுமே. புரியுதா? நம்மளுடைய தாட்டே எப்படி போகும்? இன்னைக்கு காஸ்பிள் நீங்க சென்னையில அறிவிக்கிறீங்கன்னா வாழ்வா சாவா பிரச்சனை தான். அல்லேலூயா. மேபி இன்டென்சிட்டி வேணா எஸ்தர் அளவுக்கு இல்லாம இருக்கலாம். ஆனா உங்க மைண்ட்ல அந்த பிரச்சனை இருக்குது. நான் சொல்லுகிறேன். மைண்ட்ல ஒரு போராட்டம் இருக்கு. எஸ்தருக்கு அந்த போராட்டம் இருந்துச்சு. போலாமா வேணாமா அப்படின்ற ஒரு போராட்டம் எப்ப இருந்துச்சு? 11வது வசனம் வரைக்கும் இருந்துச்சு. சரியா? அதுக்கப்புறம் மொர்தெகாய் பேசுகிறதை பாருங்க. மொர்தெகாய் மாதிரி பேசணுங்க. வைராக்கியமாய் பேசு. மொர்தெகாய் தான் யாரு? சித்தப்பன். யாருக்கு? எஸ்தருக்கு. அவர்தான் வளர்த்தார். எஸ்தர் கிட்ட ஆள் அனுப்பி சொல்றாரு. என்ன சொல்றாரு? 14வது வசனம். நீ இந்த காலத்திலே மௌனமாய் இருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியா படி உனக்கு ராஜமென்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொன்னான். ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க. நீ இந்த காலத்தில் மௌனமாய் இருந்தால், புரியுதா? எல்லாம் ப்ராஃபிட்டிக்கா கர்த்தர் பேசுறாரு. என்ன பேசுறாரு? நீங்க இன்னைக்கு மௌனமா இருந்தீங்கன்னா நாளைக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகளுக்குள் நீங்கள் செல்லுவீர்கள். ஆனா இன்னைக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா. இன்னும் கஷ்டமாகும் தம்பி தங்கச்சி. ஒரு வெளிப்படையா போய் சத்தியத்தை அறிவிக்கவே முடியாது. நான் சொல்லுகிறேன். சத்தியமே அறிவிக்கப்பட முடியாது. கட்டப்படுவீர்கள். பவுல கட்டினாங்க தெரியுமா? ஆனாலும் காஸ்பிள் நிக்கல பாருங்க. அவனுக்கு இருக்கிற கொஞ்சம் பலத்தோட ஓடிக்கிட்டே இருக்கான். அல்லேலூயா. ஆனா நமக்கு எல்லா பிரிவிலேஜும் கர்த்தர் கொடுத்திருக்காரு. ஆனா we are not ready to use the small கொஞ்சம் பலன். அது இங்கிலீஷ்ல எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஸ்மால் ஸ்ட்ரெங்த்ன்னு சொல்ல முடியாது. ஓகே. மிஞ்சி இருக்கிற பலன் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஓகேவா? சோ அந்த கொஞ்ச பலத்தை வைத்து நீ கிரியை நடப்பீன்னு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஓகேவா? நீ மௌனமா இருந்தீனா மகளே, நீ கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார். நீ இந்த காலத்தில் மௌனமா இருப்பாயானால் ரட்சிப்பு வந்துரும். இந்தியாவுக்கு ரட்சிப்பு வந்துரும். நிறைய மிஷினரிகள், தோமால இருந்து நிறைய மிஷினரிகள் ரத்த சாட்சியாய் மரித்து இந்த இந்திய தேசத்திற்காய் ஜெபம் பண்ணி விட்டுட்டு போன இந்த இந்திய தேசம் கண்டிப்பாய் ரட்சிப்பையும் ரிவைவலையும் பெற்றுக்கொள்ளும். ஆனா நீ உன் நிலைமை என்ன? நிலைமை அங்க போட்டிருப்பாங்க. உன் அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். சிம்பிளா சொல்லிட்டான். அழிஞ்சிருவோமா? எஸ். உன்னை கர்த்தர் எதற்கு இந்த இந்திய தேசத்தில் வைத்திருக்கிறார்? கர்த்தருடைய நாமத்தை சொல்லுவதற்காக தானே. இந்த பிலதெல்பியா சபை கொஞ்சோண்டு பலன் இருந்துச்சாம்பா. அதை வச்சு காஸ்பிள் சொன்னாங்க. God is opening the door. இதோ திறப்பின் வாசல். இந்த வசனம் மட்டும், இதோ திறப்பின் வாசலை உங்கள் முன்னாடி வைத்திருக்கிறேன் அப்படின்ற வாக்குத்தத்தத்தை மட்டும் நம்ம கொட்டை எழுத்துல போட்டு கையில எழுதிப்போம், வாக்குத்தத்த அட்டையில எழுதிருப்போம், கேலண்டர்ல எழுதிருப்போம். என்ன பண்ணா அவன்? கொஞ்சம் பலத்துல வேலை செஞ்சான். அல்லேலூயா. மிஞ்சி இருக்கிற கொஞ்சம் பலத்துல வேலை செஞ்சான். கொஞ்சம் பலத்துல வேலை செஞ்சான். வாசிங்க. Acts chapter 14. Sorry. Acts chapter 18, verse number 8 வாசி. ஜெப ஆல தலைவனாகிய கிறிஸ்பு என்பவன் தன் வீட்டார் அனைவரோடும் கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவனானான். கொரிந்தியரில் அநேகரும் சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசித்து ஞானஸ்தானம் பெற்றார்கள். கொரிந்து சபையில ஒரு ரிவைவல் வருது. ஓகே. கொரிந்து சபையில அநேகர் சுவிசேஷத்தை கேட்டு பவுல் போன இடத்துல விசுவாசித்து ஞானஸ்தானம் பெற்றார்கள். 5வது வசனம் வாசி. மக்கதோனியாவில் இருந்து சீலாவும் தீமோத்தேயும் வந்தபோது பவுல் ஆவியில் வைராக்கியம் கொண்டு இயேசுவே கிறிஸ்து என்று யூதருக்கு திருஷ்டாந்தப்படுத்தினான். அதுக்கப்புறம் அடுத்த வசனம்.
அவர்கள் எதிர்த்து நின்று தூஷித்த போது அவன் தன் வஸ்திரங்களை உதறி, உங்கள் இரத்தப்பழி உங்கள் தலையின் மேல் இருக்கும், நான் சுத்தமாய் இருக்கிறேன், இது முதல் புறஜாதியார் இடத்திற்கு போகிறேன் என்று அவர்களுடனே சொல்லி. இங்க போய் அந்த இடத்துல என்டர் ஆன கொரிந்து சபைக்கு வராங்க. 18ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல. அங்கதான் இன்னும் ஊழியமே ஸ்டார்ட் பண்ணல. எப்போ ஊழியம் ஸ்டார்ட் பண்றாங்க? 5வது வசனத்துல தான் பால் ஊழியம் ஸ்டார்ட் பண்றாரு. மெக்கதோனியால இருந்து சீலாவும் தீமோத்தேயும் வந்த போது பவுல் வைராக்கியம் வந்து பேசுறாரு. பேசும்போது இவர்கள் என்ன பண்றாங்க? வந்து நின்ன உடனே எதிர்ப்புமா. எப்படி இருக்கும்? வந்து நின்று சுவிசேஷம் சொல்றீங்க. ஃபர்ஸ்ட் ஆளே டிராக்ஸ் வாங்கல உங்ககிட்ட. ஃபர்ஸ்ட் ஆளே அந்த கிராமத்துல சீ போடான்னு துப்பிட்டான். மூஞ்சிலே துப்பிட்டான். காரி துப்பிட்டான். துப்பு வாங்கிருக்கீங்களா? அதெல்லாம் வாங்கிக்கோங்க. அதெல்லாம் தங்கமா மேல வரும். அல்லேலூயா. நானும் எப்படி சொல்றீங்க? நிஜமா நான் சொல்றேன். நீ கிறிஸ்துவுக்காக ஒரு எச்சையை வாங்கினாலும் அது வீணாய் போகாது. நீ கிறிஸ்துவுக்காக ஒரு நிந்தையை பெற்றாலும் நான் சொல்லுகிறேன், அது மேல தங்கமா, வைடூரியமா, மகிமையா வாழ்க்கையில இயேசுவே மற்றவர்கள் கிட்ட இருந்து அடி வாங்கி, துப்புகளை வாங்கி, தாடியினால பீறப்பட்டு போனாருவா. எவ்வளவு மகிமையா எழும்புறாரு உயிர்த்தெழுதல்ல. அந்த உயிர்த்தெழுதலின் மகிமை உனக்குள்ள வரும் என்றால், கிறிஸ்துவுக்காக நிந்தைகளை நீங்கள் சகிக்கவே அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். மறந்துடாதீங்க. சரியா? அதுக்கெல்லாம் நீங்க பயந்தீங்கன்னா சண்டை செய்ய முடியாதுப்பா. புரியுதா? நமக்கு அடி விழுந்துற போது அப்படின்னு நினைக்கிறவன் சண்டை செய்ய முடியாது. இது ஒரு ஆவிக்குரிய போராட்டம். மறந்துடாதீங்க. பால் எப்படி எழும்புறாரு பாருங்க. எதிர்த்து நின்று தூஷித்தார்களாம். தூஷித்தாங்களாம். பால் சட்டையில இருக்கிற டஸ்ட உதறி போட்டு, ரத்த புலி ஊமாலடா, நான் சுத்தமா இருக்கிறேன், நான் சொன்ன வேண்டிய சொல்லிட்டேன், இனிமேல் இன்னும் ஊம்பாடு அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்துட்டு ஒரு இடத்துல சத்தியம் சொல்றாரு, ரட்சிக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் கர்த்தர் வைராக்கியம் கொள்ளுகிறார். வாசிங்க. இப்போ 9வது வசனம் 10வது வசனம் 9, 10 வாசிப்பா. ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமா இராதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார். ஹல்லேலூயா. எஸ்தர் கிட்ட மொர்தெகாய் சொன்ன மாதிரியே கர்த்தர் சொல்றாரு பாத்தீங்களா? பால் கிட்ட பயப்படாதே, தைரியமா பேசு பால், தைரியமா பேசு, திடன் கொள், பயப்படாதே, மௌனமாயிராதே. எத்தனை பேர் மௌனமா இருக்கீங்க? கர்த்தர்கிட்ட பதில் சொல்லணும். மௌனமா இருக்கிறவர்களே, சுவிசேஷத்திற்காய் பேச முடியாமல் நிற்கிறவர்களே, தேவனுடைய நாமத்திற்காய் வைராகியமாய் இல்லாதவர்களே, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு அது தேவ பலனா. உங்ககிட்ட என்ன பலன் இருக்கு? காட்ஸ் பவர் இருக்கு. ரோமன்ஸ் 1:16 இந்த வேர்ஸ் இருக்கு இல்லையா? காஸ்பல்ன்றது என்னது? பவர் ஆஃப் காட். நல்லா கவனிங்க. பவர் ஆஃப் காட். காஸ்பல் இருக்கு உங்க கையில. சரியா? அத எடுத்துட்டு போய் ஷேர் பண்ணீங்கன்னா கட்டுகள் உடையும், பிணையாளிகள் சுத்தமாவாங்க, பிசாசுகள் நடுநடுங்கி ஓடும், உங்க கர்ச்சிப்லாம் அற்புதம் செய்யும், உங்க பெல்ட் எல்லாம் அற்புதம் செய்யும். இது நடக்கும் பிரியமானவர்களே. ஆவியானவருடைய அபிஷேகம் அளவில்லாமல் ஊற்றப்படும். அதோட என்ட்ரி பாயிண்ட் காஸ்பிள் தானே. அபிஷேகம் யாருக்கு கிடைக்கும்? ரட்சிக்கப்பட்டவனுக்கு தானே கிடைக்கும். ரட்சிப்பு எப்படி வருது? காஸ்பிள் மூலமா வருது. அல்லேலூயா. கர்த்தர் சொல்றாரு, மௌனமா இராத. இந்த பட்டணத்துல நிறைய பேர் இருக்காங்க. நான் சொல்லுகிறேன், இந்திய தேசத்தில் நிறைய பேர் கர்த்தருக்காக இருக்கிறார்கள். ஆமீன் சொல்வீங்களா? இந்த வசனத்தை கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார் இந்திய தேசத்திற்காக. என்ன சொல்றாரு? இந்த பட்டணத்தில், சென்னைக்கு, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு. ஆமென். அல்லேலூயா. கிறிஸ்துவுக்காய் ஜனங்களை சேர்க்கிற சுவிசேஷ வீரர்கள் ஏன் இன்னும் பூட்டின அறைக்குள் தூங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஏதாவது நல்லா கவனிங்க. கையில ஒரு ராக்கெட் லான்ச்சர் வச்சிருக்கான். உக்ரைன்ல ஒரு வீட்டுல ஒருத்தன் என்ன பண்றான், கையில ராக்கெட் லான்ச்சர் வச்சிருக்கான். ராக்கெட் லான்ச்சர் நிறைய புல்லட்ஸ் இருக்கு உள்ள. ராக்கெட் லான்ச்சர் புல்லட் ஒண்ணு போட்டா ஒரு கப்பல், வியாபார கப்பலே உடைச்சிருக்கும். ஓகே, ஒரு ராக்கெட் லான்ச்சர் எடுத்து லான்ச் பண்ணீங்கன்னா ஒரு டேங்க், ஒரு ஒரு
ரஷ்யன் டேங்கே உடைச்சிட முடியும். அந்த அளவுக்கு பலம் வாய்ந்தது ராக்கெட் லான்ச்சர் இல்லையா? லான்ச் பண்றது மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா போதும், போட்டு அதை வச்சுக்கிட்டு தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு உக்ரைனிய ராணுவத்துல தெரிஞ்சதுன்னா அவனுக்கு என்ன பண்ணுவானுங்க சொல்லு? என்ன பண்ணுவாங்க சொல்லு? ரஷ்யால இந்த மாதிரி போர் கப்பல்ல நிறைய இந்த மாதிரி வெப்பன்ஸ உக்ரைன்ல இப்ப ரீசெண்ட் நியூஸ் டிரான்ஸ்பர் பண்ணி கொண்டு வரான். கப்பல் கொண்டு வந்து அப்படியே வச்சிருக்கான். அப்புறமா சீரியஸா ஸ்டோர் ஹவுஸ் மாதிரி அந்த பர்டிகுலர் பிளேஸ்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் தட் இஸ் ஸ்ட்ராட்டஜி பிளான். நான் என்ன சொல்ல வரேன்றது புரிஞ்சுக்கோங்க. இதை யூஸ் பண்ணாமையே வச்சிருக்கிறான். புரியுதா? நிறைய ராக்கெட் லான்ச்சஸ், மிசைல்ஸ் லான்ச் பண்ணாம ஹி இஸ் கீப்பிங் தட் இன் ஹிஸ் ஹவுஸ்ல அந்த கப்பல்லையே வச்சிருக்கு. இந்த உக்ரைன்ல இருக்கிறவனுக்கு அவ்வளோ பெரிய இதெல்லாம் கிடையாது. அந்த போர் கப்பல்ல இருக்கிற அவ்வளோ ஸ்டோர் ஹவுஸ் எல்லாம் கிடையாது. இவங்கிட்ட இருக்கிறது என்ன, ஒரு சின்ன ராக்கெட் லான்ச்சர், ஒரு சின்ன மிசைலு, அமெரிக்காக்காரனும் யாரோ ஜெர்மனிக்காரனும் கொடுத்ததை வச்சு கடன் வாங்கி இவர் ஒரே ஒரு ராக்கெட் லான்ச்சரை போட்டார். ஒரே ஒரு மிசைல போட்டார். ரொம்ப சின்ன மிசைல். சரியா? இத கரெக்டா எங்க போட்டாரு? அந்த ரஷ்யன் கப்பல்ல விழுந்துருச்சு. விழுந்த பிறகு என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாத்தீங்களா? கப்பலே முழுமையாய் சேதமானது. எத்தனையோ டாலர்ஸ் லாஸ். ஏன்? அவன் பயன்படுத்தினா இவன் பயன்படுத்தல. சிம்பிள். உங்ககிட்ட காஸ்பிள் இருக்கு, நீ பயன்படுத்த மாட்ற. சில பேர் கொஞ்சம் பலத்தில் பயன்படுத்துகிறார்கள், அவர்களுடைய மிஷன் சக்சஸ் ஆகுது. ஹல்லேலூயா சொல்வீங்களா? ஹல்லேலூயா, ஆமென். Gospel is like a lion in a jail. Hallelujah. Gospel is like a lion in a jail. சரியா? You don't want to defend that lion. சரியா? இது லயன் தான், இது நல்லா முறைக்கும் பாருங்க, இது கடிக்கும், இது கத்தும் அப்படின்னு சொல்லி லயன் பத்தி நீங்க டிஸ்கிரிப்ஷன் எதுவும் சொல்ல வேணாம். Open the door, lion will just do the rest of the job. புரியுதா? ஜெயில் கதவை திறந்தா போதும், அது லயனா பூனையான்றது ஆட்டோமேட்டிக்கா தெரியும். அல்லேலூயா. உன் வாய தர காஸ்புல சொல்லு. காஸ்புல் வெளியே போன உடனே புல்லட் ஷாட்ஸ் மாதிரி போகும் காஸ்புல்ஸ். புரியுதா? அட் பிரசன்ட் ஒரு காஸ்புல நீங்க சொல்லுவீங்கன்னா ஒரு இம்பாக்டே இல்லையே. பாலுக்கு அப்படிதானே இருந்துச்சு. எதிர்த்து வரான், விட்டுட்டு வேற ஒரு இடத்துக்கு போறாரு. வேற ஒரு இடத்துக்கு போனா அங்க வல்லமையாய் செயல்படுது. நல்லா கவனிங்க பிரியமானவர்களே. காஸ்பிள் பிரீச்சிங் இஸ் நாட் ஒன்லி ஜஸ்ட் telling what you know, it is the power of God. Hallelujah. இத நான் இப்படிதான் சொல்லுவேன், நயவசனிப்போடு அழகா ஒரு ப்ரிப்பேர் பண்ணி, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. டிஎல் மூடி ஒரு இடத்துல ஒருத்தன் பின்னாடி போறார் காஸ்பிள் சொல்றது. மழை பெய்யுது, அவன் பின்னாடியே அவன் கொடக்குள்ள போய் கடைசியில அவன் வீட்டுக்குள்ள போறான். வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்தும் போது இயேசு உன்னை நேசிக்கிறார். அவ்வளவுதான். இயேசு உன்னை நேசிக்கிறார். முடிஞ்சிச்சு. க்ளோஸ் பண்ணிட்டான் கதவை. க்ளோஸ் பண்ணும் போது இயேசு உன்னை நேசிக்கிறார். முடிஞ்சிச்சு. க்ளோஸ் பண்ணிட்டான். அவன் டோரை க்ளோஸ் பண்ணிட்டான். சரியா? மோடி வந்து படுத்துட்டார். மூடி வந்து படுத்துட்டார். சரியா? டிஎல் மூடி. அடுத்த நாள் காலையில பெல் அடிக்கிறான். வந்துட்டு, ஐயா நான் நைட்டு பூரா தூங்கல. ஏன், என்னாச்சு? என்ன ஒருத்தர் நேசிக்கிறாரான்னு சொல்லி என்னால தூங்கவே முடியல. குத்திக்கிட்டே இருந்தது அந்த வார்த்தை. நிஜமாவே சொல்லுங்க, இயேசு என்னை நேசிக்கிறார். எஸ், உனக்காய் உயிரையே கொடுத்தார். அல்லேலூயா. அல்ல கவனிங்க, இந்த காஸ்பிள் தான் உங்களுடைய வரங்களை செயல்பட வைக்கும். இந்த காஸ்பிள் தான் உங்களுக்குள்ள இருக்க அபிஷேகத்தை வெளியே கொண்டு வரும். புரியுதா? நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்க அபிஷேக வரங்கள்லாம் செயல்படணும்னு நல்லா ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணா அபிஷேக வரங்கள் செயல்படும். ஆனா இது செயல்படுகிறதற்கான ஃபீல்டு வேணும்ல. ஒரு ஆர்மி லீடர் எவ்வளவு நாள் தான் ட்ரைனிங் பிளேஸ்லயே சுட்டுட்டு இருப்பான்?
அவன் உண்மையான ஆர்மி லீடரா, உண்மையான சோல்ஜரான்றதை எங்க முதல்ல பண்ணணும்? ஒரு வார்ல கொண்டு போய் அவனை நிக்க வைக்கணும்ல. அங்க 10,000 பேரை கொன்னான் அப்படின்னு ஒன்னதானே அவன் உண்மையான சோல்ஜரா மாறுவான். அல்லேலூயா. உன்னுடைய ஸ்ட்ராட்டஜி, உன்னுடைய பிளானிங், உன்னுடைய வரம், உன்னுடைய கிஃப்ட், உன்னுடைய தாளந்து எல்லாமே எங்க செயல்படணும்? ஃபீல்டுல செயல்படணும். எத்தனை பேருக்கு புரியுது? நீ ஃபீல்ட்ல மௌனமா கடந்துகிட்டு இப்ப என்ன பிரச்சனைனா, எல்லாம் ட்ரெயின் ஆகி நல்லா வந்துட்டு எல்லாரும் சர்ச்சில் இருக்கிற ஒரு சீட்டு 2 சீட்டுக்கே அடிச்சுக்கிறாங்க. அந்த பாஸ்டரே பாவம். அவரே நீங்க குடுக்குற காணிக்கையில தான் அவர் ஓட்டிட்டு இருக்காரு. அந்த சீட் எனக்கு வேணும். அந்த பலிபீடத்துல நான் நின்னு பேசுவேன். நான் நின்னு பேசுவேன்னு சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. எங்க சர்ச்சில நிறைய பேர் அந்த மாதிரி கிளம்பியிருக்காங்க. வெளிய வா. காஸ்பிள வெளிய வந்து பிரீச் பண்ணு. அதுதான் காஸ்பிள். ஃபீல்ட்ல வொர்க் பண்ணு. நீ எவ்வளவுதான் ட்ரெய்னிங் சென்டர்ல வொர்க் பண்ணுவ. சர்ச் இஸ் ஜஸ்ட் a ட்ரெய்னிங் சென்டர். சரியா? சுகமளிக்கும் பெருவிழா, சுவிசேஷ கூட்டம்லாம் வெளிய வந்து செய்யணும். ஸ்ட்ரீட்ல வந்து செய்யணும். கரெக்ட்டா இல்லையா? சர்ச்சிலேயே எவ்வளவு நாள் சுகமளிக்கும் பெருவிழாவை நடத்திட்டு இருப்பீங்க? அவ்வளவு வியாதியஸ்தர்கள் சர்ச்சில் இருக்காங்களா? அப்ப அது சர்ச் இல்ல. உண்மையான காஸ்பிள் அங்க போதிக்கப்படல. இன்னும் அங்க விசுவாசிக்காமல் ரட்சிக்கப்படாம மெம்பர்ஸ் இருக்காங்க. நல்லா கவனிங்க பிரியமானவர்களே. இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு எதை தெரியுமா பேசுகிறார்? உனக்கு முன்னாடி திறப்பின் வாசல்ல நான் வைக்கணும்னா கொஞ்சம் பலத்துல மௌனமா இராதே பேசு. அந்த இடத்துல 11வது வசனம் வாசிங்க. 18:11 அவன் ஒரு வருஷம் 6 மாதம் அங்கே தங்கி தேவ வசனத்தை அவர்களுக்குள்ளே உபதேசம் பண்ணி கொண்டிருந்தான். நல்லா கவனிங்க. ஒரு சீக்ரெட் சொல்றேன். ஒரு சீக்ரெட் காரியங்களை சொல்றேன். இந்த ஒரு வருஷம் 6 மாதத்துல ரோமன்ஸ் எபிசில Paul is writing from Corinth. நீங்க போய் கூகுள் சர்ச் பண்ணி பாருங்க. இந்த இடத்துல Paul is writing Romans book. நான் வல்லமையான புக்கு தெரியுமா அது? சுவிசேஷத்திற்காகவே எழுதப்பட்ட புக் அது. அல்லேலூயா. அது வந்து ஒரு லெட்டர் தான். இப்ப புக்கா வாசிக்கிறோம் நம்ம. எத்தனை பேரை அது மாத்தி நல்லா கவனிங்க. மார்ட்டின் லூத்தருடைய ரெஃபர்மேஷன் ரோமன்ஸ் புக்ல இருந்து தான் வந்துச்சு. தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? இயேசு கிறிஸ்து பவுலினுடைய கனவில் வந்து என்ன சொல்கிறார்? தைரியமா பேசு, மௌனமா இராதே. இதை நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு எழுத்தாணியை பார்த்தேன். ரைட். உனக்குதான் எவ்வளவு ஃபோரம் இருக்கு. பேஸ்புக்கை எதுக்கு பயன்படுத்தின? இன்ஸ்டாகிராமை எதுக்கு பயன்படுத்திட்டு இருந்த? வாட்ஸ்அப்ல எதுக்கு பயன்படுத்திட்டு இருந்த? ஏதோ செல்ஃபியை போடு, மூஞ்ச போட்டுன்னு பயன்படுத்தின. இப்ப இயேசு மூஞ்ச போடு. இயேசுனுடைய முகத்தை போடு. இயேசுனுடைய முகம் என்னது? காஸ்பிள். 2 Corinthians 4:6 காஸ்பிள். அவருடைய முகத்தில் உள்ள அறிவாகிய ஒளியை நாங்கள் பிரகாசிப்பிக்கிறோம். அல்லேலூயா. Gospel is the face of Jesus Christ. அல்லேலூயா. புரியுதா? உங்க ஸ்டேட்டஸ்ல எதுக்கு வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? டெய்லி காஸ்பிள் ஷேர் பண்ணுங்கல்ல. 4 பேர் பாப்பான். அன்றைக்கு வேத வசனம் போதிக்கப்பட்டது. எங்க ஆசியால இருக்க எல்லாருக்குமே போதிச்சிட்டாராம் பால். ஒரு நபர் ஆசியா மைனர் ஏசியால இருக்கிற எல்லாருமே காஸ்பிள கேட்டாங்க. அப்படி போட்டு ரட்சிக்கப்பட்டாங்க. அது வேற விஷயம். கேட்டாங்க. இன்னைக்கு உன்னை கொண்டு கர்த்தர் மிகப்பெரிய காரியங்களை செய்ய முடியும். உனக்கு அப்புறம் கூட நீ போட்ட வெடி வெடிக்கும். அல்லேலூயா. உனக்கு அப்புறம் கூட நீ போட்ட வெடி வெடிக்கும். பாருங்க, அமெரிக்கா வந்து நாகசாக்கி இந்த இடத்துல ஒரு 2-3 ஹிரோஷிமா நாகசாக்கில நியூக்ளியர் வெப்பன் பாம் தூக்கின்னு வந்து போட்டான். பிகாஸ் ஜப்பான் வந்து அங்க அவனுக்கு ஒரு பேர்ல் ஹார்பர்ல ஒரு மிகப்பெரிய அட்டாக்க கொடுத்தான். அமெரிக்கா வராம தான் இருந்துச்சு. பட் அமெரிக்கா வந்து திருப்பியும் ஜப்பான்ல வந்து மிகப்பெரிய ஒரு பாம்பை போடுறான். அவன் போட்டு போயிட்டான். இன்னைக்கு கூட ஜப்பானியர்களை நீங்க பாத்தீங்கன்னா மூக்கு காதெல்லாம் ஒண்ணுமே இருக்காது. சப்பையா இருக்கும் மூக்கு, இதெல்லாம் இதுவா இருக்கும். எவ்வளவு ஜெனரேஷன்ல இம்பாக்ட் இருக்கு பாருங்க. அந்த ஒரு நியூக்ளியர் ஒரே பாம்பா, ஒரே பாம்பு. அங்க ஒரு பாம்பு, ஹிரோஷிமால ஒரு பாம்பு. டோட்டல் ஜெனரேஷனுக்கு அந்த ரேடியேஷன் வந்து ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட், ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனை கொண்டு வந்து நல்லா நீங்க அந்த டைம்ல வெடிக்கிறது ஒரு வெடியே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் காஸ்பிள்ன்றது சும்மா வந்து ஒரு வெடியை போட்டு அங்க வெடிச்சிருச்சு அப்படின்றது கிடையாது. இட் இஸ் a செயின் ரியாக்ஷன். இயேசு கிறிஸ்து போட்டது ஒரு வெடி. அல்லேலூயா. இன்னும் வெடிச்சிட்டு இருக்கு நம்ம ஜூம் மீட்டிங் வரைக்கும். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்லி நல்லா கவனிங்க. நீங்க இன்னைக்கு போடுற விதை
நாளைக்கு ஒரு மரமாய், ஒரு தோப்பாய் உலகம் எங்கும் டிராவல் பண்ண போகுது. மறந்துடாதீங்க. பால் நினைச்சிருப்பாரா, நான் ரோமன்ஸ் எழுதுறேன், ரோமர் புத்தகமும் ரோமருக்கு தான் எழுதுறேன். ஆனா பாருங்க, இன்னைக்கு ரோமன்ஸை வைத்து நாம் பேசி கொண்டிருக்கோம். இந்தியால, தமிழ்நாட்டுல, சென்னையில எங்கேயோ மூலையில உட்காந்துட்டு. What the biggest impact Paul has did in the Christian world. Hallelujah. உன்னை கொண்டு அந்த மாதிரி செய்ய முடியும் தம்பி தங்கச்சி. அவர் எதிர்பார்க்கிறதெல்லாம் கொஞ்சம் பலத்துல நீ ஓட ட்ரை பண்ணுன்னு தான் சொல்றாரு. ஓடுன்னு கூட சொல்ல, கொஞ்சம் பலத்துல நீ போய் சண்டை போடுன்னு கூட சொல்ல. போ, உனக்கு முன்னாடி நான் திறப்பின் வாசல் இல்லை. நீ அந்த ஒரு ஸ்டெப் எடுத்து வை, நான் உன்னை நடக்க வைக்கிறேன். காலாபா, நீ கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருப்பாருன்னு விசுவாசிக்கிறேன். உங்க பூட்டின அறையில தரங்க, உங்க ஜெயில் கதவை தரங்க, உங்க மைண்ட்ல இருக்கிற திரைகளை திறந்து வெளியே வாங்க. திரை கிழிக்கப்படணும். காஸ்பிள யாருக்கெல்லாம் உங்களால முடிந்த மட்டும், அப்பனா அதுதான் கொஞ்சம் வேணும் இல்லையா? உங்களால் முடிந்த மட்டும் யாருக்கெல்லாம் காஸ்பிள் ஷேர் பண்ண முடியுமா ஷேர் பண்ணுங்க. ஐயோ, இவன் விட்டு போயிட போறான், ஐயோ இவன் என்ன தப்பா நினைச்சிட போறான். நினைச்சிட்டு போட்டோம். அவன் நரகத்துக்கு போயிடக்கூடாது தம்பி தங்கச்சி, நரகத்துக்கு போயிடக்கூடாது. புரியுதா? நாளைக்கு ஜட்ஜ்மெண்ட் டேல உன்னையும் நிக்க வைப்பாரு, அவனையும் நிக்க வைப்பாரு. அவன் உன்னை பார்த்து குற்றம் சுமத்துவான். என்ன தெரியுமா சுத்துவான்? இவன் எனக்கு காஸ்பிள் ஷேர் பண்ணலன்னு சொல்லுவான். அது தேவையா உனக்கு? உனக்காக இயேசு பதில் சொல்லிட்டு இருப்பாரா உட்காந்துட்டு? உங்க வீட்டு பால்காரன், குப்பைக்காரன் எல்லாருக்கும் நீங்க காஸ்பிள் சொல்லுங்க. காஸ்பிள்ன்றது ஒரு ஹைட்ரோஜன் பாம் மாதிரி. அப்பவும் வெடிக்கும், வீட்டுல போயும் வெடிக்கும். ஹல்லேலூயா. It is like something which you cannot even imagine. This is the power of God, not man. Hallelujah. இதுக்கு போய் வெக்கப்படலாமா? உன் கையில ராக்கெட் லான்ச்சர் இருக்கு, ஓகேவா? பயந்துட்டு உட்காந்துட்டு இருப்பியா? ரஷ்யன் ஆர்மி வந்துச்சு உன் எல்லைக்குள்ள, என்ன பண்ணுவ? ஏதாவது பண்ணி எடுத்துக்கு சும்மா நிக்க வைக்கிறான், ஏதாவது பண்ணி சுடணும், லான்ச் பண்ணணும் தானே ட்ரை பண்ணுவ. நீ லான்ச் பண்ணலன்னா பிரியமானவர்களே, அவன் லான்ச் பண்ணிடுவான். இது ஒரு சண்டை, புரியுதா இல்லையா? பிசாசு கண்ணி வெடிகளை வைத்து கொண்டிருக்கிறான். நம்ம கையில ராக்கெட் லான்ச்சர் இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கோம்? கண்ணி வெடிக்கு பயந்துட்டு இருக்கோமா? ஒரு அடி அடிச்சா எல்லா கண்ணி வெடிகளும் தெரிபடும் மகனே. புரியுதா? இன்னைக்கு நீ எனக்கு கத்துக்கிட்ட, கத்தாவே எனக்கு இருக்கிற கொஞ்சம் பலன் வேணும் கேட்காதீங்க. ஸ்டாப் பண்ணுங்க, போதும், பலன் போதும். இருக்கிற பலனை வச்சு என்ன பண்ணீங்க? கத்துறதா கேக்குறாரு. இருக்கிற பலனோட இப்போ. அல்லேலூயா. God has given you the power of God. எஸ்தர், ஓகே, எஸ்தர் தான் எடுக்கலான்னு வந்தேன். சரி, எஸ்தர் ஒரு விஷயம் பண்றான். அப்படி தொடர்ந்து வாசிப்பா. மொர்தெகாய்க்கு லெட்டர் அனுப்புறான். நீயும் உன்னுடைய மக்களும் சாவீர்கள் அப்படின்னு பயங்கர போல்டா சொல்லிடுறாரு மொர்தெகாய் இல்லையா? அதுக்கப்புறம் 4ஆம் அதிகாரம் இங்க இருக்கு. எடுத்துட்டியா? இப்போ ஒரு வேர்ஸ் வாசிச்சல, மௌனமாயிராது. எத்தனாவது வேர்ஸ்? 14. பேஜ் நம்பர் சொல்லுப்பா. 628. 16 வேர்ஸ். நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரை எல்லாம் கூடி வர செய்து 3 நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன். நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னான். ஹல்லேலூயா. 3 காரியம் பண்றா. 1, பிரேயர் ரெக்வெஸ்ட் எழுதி கொடுக்குறா மொர்தெகாய்க்கு. 2, அவளும் அவளுடைய கூட்ட தாதிமார்களும் பிரே பண்றாங்க. அப்பனா என்ன அர்த்தம்? உன்னுடைய ஜனத்தை பிரேயர் வாரியர்ஸா நீ எழுப்பு. ஹல்லேலூயா. எனக்கு சொல்றாரு கர்த்தர், உன்னுடைய ஜனத்தை பிரேயர் வாரியர்ஸா எழுப்பி வை. தாதிமார்கள் யாருன்னே தெரியாது, ஆனா அவங்க ஜெபம் பண்றாங்க. எஸ்தர் கூட ஜெபம் பண்றாங்க, தாதிமார். 2, சட்டத்தை மீறி. ஹல்லேலூயா. கொஞ்சம் பலம் இருக்கு. செத்தா சாகுறேன், பிரச்சனையே கிடையாது. என்னோட ஜனத்திற்காய் நான் திறப்பில் நின்று ஜெபிப்பேன், அவர்களுக்காய் வைராக்கியமா பிரீச் பண்ணுவேன். நல்லா கவனிங்க. சில பேர் நல்ல மன்றாட்டு ஜெபம் பண்றீங்க, ஃபைன், காஸ்பிள் ஷேரிங் இல்லையே. சில பேர் நல்ல காஸ்பிள் ஷேரிங் பண்றீங்க, ஜெபம் இல்லையே. இது 2ம் பேரலா நடக்கும். ஜெபம்
பவுல் ராவும் பகலுமா ஜெபிக்கிறான். ஜெபிச்சுதான் ஊழியம் செய்றாரு. விளையாட்டு இல்ல. காஸ்பிள் ஷேர். இப்போ உங்ககிட்ட என்ன பிரச்சனை கர்த்தர் சொல்றாரு? காஸ்பிள் ஷேரிங் இல்ல. ஜெபம் இருக்கா? ஏதோ ஒரு அளவுக்கு இருக்கு. நான் சொல்லுவேன். ஏதோ ஒரு அளவுக்கு இருக்கு. ஜெபம் இருக்கு. சரியா? ஆனா காஸ்பிள் ஷேரிங்க யூ ஹேவ் டு ஆஸ்க் காட். ஐ நீட் டு. செத்தாலும் சாகறான். அதான் துணிச்சல். அதான் வைராகியம். பவுலின் வைராகியம் எஸ்தருக்கு இருக்கே. பழைய ஏற்பாட்டிலே இருக்கு. நமக்கு இருக்க வேணாமா? இயேசுவினுடைய பிள்ளைகளா இருக்கிற நாம் ஜெபம் பண்ணலாமா? கர்த்தாவே இன்றைக்கு அப்பா என்னை ஏன் பெங்களூருக்கு அனுப்பிச்சீங்க? என்னை ஏன் சென்னைக்கு அனுப்பிச்சீங்க? என்னை ஏன் பாளையங்கோட்டைக்கு அனுப்பிச்சீங்க? என்னை ஏன் இங்க அனுப்பிச்சீங்க? ஏன் இந்த ஏரியாவுக்கு அனுப்பிச்சீங்க? கேளு. கர்த்தர் உன்னை அனுப்பியதற்கான ஆவிக்குரிய நோக்கம் இருக்கிறது. நீ நினைச்சிருப்ப சம்பாதிக்க போனோம். நீ நினைச்சிருப்ப சென்னைக்கு நம்ம சும்மா பொழப்புக்கு போனோம். கிடையாது. உன் குடியிருப்பின் எல்லைகளை கர்த்தர் தீர்மானித்து அழைத்திருக்கிறார். தெரிந்து கொண்டிருக்கிறார். கிதியோனே, உனக்கு இருக்கிற கொஞ்ச பலத்தோட நீ போ. இந்த கொஞ்ச பலத்தில் நீ செய்கிற கிரியைகளை பார்த்து நான் மிகப்பெரிய கதவுகளை உனக்காக திறப்பேன். இந்த பட்டணத்தில் அநேகர் எனக்கு உண்டு. ரபா நாக்க லபுதர பலகதர பலகதரபா. கட்டுகள் எரியட்டும். கட்டுகள் எரியட்டும். சகல கட்டுகள் எரியட்டும். பூட்டின கதவுகள் உடைக்கப்படட்டும். இரும்பு தாழ்பால்கள் உடைக்கப்படட்டும். உள்ள பூட்டி இருக்க மகனே, இன்றைக்கு உன்னை தர என்று கர்த்தர் சொல்லுகிறார். ராக்கா லாபா, இதோ வாசலில் நின்று கதவை தட்டுகிறார். இயேசு கிறிஸ்து உன் காஸ்பிள் என்கிற அந்த சுவிசேஷத்தை சொல்லுகிறதற்கு உன் கதவை திற. ரா லீ து ரா பா நா து லீ பா கா லா பா. கர்த்தருக்காய் வைராக்கியமாய் நில்லு. கர்த்தருக்காய் திறப்பில் நில்லு. மௌனமாய் இராதே. நீ மௌனமாய் இருப்பாயானால் அறுப்பு மிகுதி வேலையாட்கள் கொஞ்சமாய் இருக்கிற இந்த நேரத்தில் நீ மௌனமாய் இருப்பாயானால் நீயும் உன் தகப்பன் வீட்டாரும் அழிவீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். ரபுதா ரக்க லபா தரபா லிபிதிரி கிளிபுதரபா லகதரபா. யூதர்களுக்கு ரட்சிப்பு உண்டாகும். வேறொரு இடத்துல இருந்து உண்டாயிடும். ஆனால் நீயும் உன் தகப்பன்மார்களும் அறிவீர்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. மகனே, நீ வாய்களை திற. You have a rocket launcher in you. You have the gospel. That is the power of God. Open your mouth. Tell the gospel. Stand for God. Jesus is with you. Rabu de kalaba dima ratubala darabalagaraba. எழும்பு சீயோன் குமாரத்தியே எழும்பு. ரா லீ ரா கலாபா. யோசி. கர்த்தரிடத்துல ஐடியாஸ் கேளு. கர்த்தர்கிட்ட வரங்கள் கேளு. கர்த்தரிடத்துல அபிஷேகம் கேளு. இந்த காஸ்பிள் மீட்டிங்கை நான் ஸ்டார்ட் பண்ணுகிறதற்கான பலன் எனக்கு தாங்க. இதை நான் சொல்லுகிறதற்கான திறன் எனக்கு தாங்க. நான் சொல்லும் போது கட்டுகள் உடையட்டும். நான் சொல்லும் போது பிணையாளிகள் சுகமாகட்டும். நான் சொல்லும் போது வரங்கள் செயல்படட்டும். கர்த்தாவே எழும்பி கிரியை செய்யும். ராகா லாபா தா ராபா. எழும்பி கிரியை செய்யும். எழும்பி கிரியை செய்யும். ராகா லாபா தா ராபா லாகா தா ராபா. இயேசு கிறிஸ்துவின் அபிஷேகம் ஒவ்வொருவரையும் நிரப்புகிறதற்காய் நன்றி. ஒப்பு கொடுங்க. நிறைய பேர் ஒப்பு கொடுக்கவே மாட்டீங்க. வாய்களை திறந்து, அப்பா நீங்க காஸ்பிளை ஷேர் பண்ண சொல்லியிருக்கீங்க, நான் காஸ்பிள் ஷேர் பண்றேன் கர்த்தாவே, அந்த அறிக்கையாவது பண்ணுங்களேன். தட் இஸ் த ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஒப்பு கொடுங்க. கமிட் யுவர் செல்ஃப். லார்ட், ஐ வில் டெல் த காஸ்பிள். நான் காஸ்பிள் சொல்லுவேன். நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு, எனக்கு தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் எல்லார் இடத்துலயும் நான் காஸ்பிளை ஷேர் பண்ணுவேன்ற ஒப்பு கொடுத்தல கொடுங்க. யூ வில் பி அனாயிண்டட். ஐ வில் சே யூ வில் பி அனாயிண்டட். ரபுதா ரக் லபா தீரபா லகதர பலகதர மனபலகதரபா ஷேக் ஹே லீ தி ரிகா லபா. எரிகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன்ப்பா. சித்தம் செய்ய முழுமையாக ஒப்பு கொடுங்க. தகுதிப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். கர்த்தாவே தேங்க்யூ. ஓகே, காட் பிளஸ் யூ. நல்லவர். தொடர்ந்து ஜாயின் பண்ணுங்க. பாய்.